Dear 12th Standard Business Max students, நான் உங்கள் மெட்ரோ கருணாகரன். In exercise number 10.2, assign 4 trucks 1, 2, 3, 4 4 ட்ரக்கை கொடுத்துட்டு ஒரு 6 வேக்கண்ட் ஏரியா வேக்கண்ட் ஸ்பேஸ் இங்கே அந்த ட்ரக்கை அனுப்ப சொல்கிறாங்க. இதெல்லாமே கிலோமீட்டர்ஸ், இதெல்லாமே டிஸ்டன்ஸ். அப்போது இந்த 4 ட்ரக்கை கண்டிப்பாக 6 ஏரியாவுக்கு அனுப்ப முடியாது, ஒரே சமயத்தில் 4 ஏரியாவுக்கு தான் அனுப்ப முடியும். இதில் 2 ஏரியா டெலீட் ஆகிடும், உங்களுக்கு போகாத வண்டி. அப்போ இந்த 4 ட்ரக்கை அசைன் பண்ண சொல்கிறாங்க. ஏக்கா, பிகா, சிகா, டிகா, ஈக்கா, எஃப்கான்னு சொல்லிவிட்டு நீங்கள் முடிவு பண்ணணும். அப்போது அசைன்மெண்ட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரோஸும் காலம்ஸும் ஈக்குவல் நம்பராக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் அதிகமாக இருக்குது, 6 ரோஸ் இருக்குது, காலம் 4 தான் இருக்குது. ஸ்கொயர் மேட்ரிக்ஸாக இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடியும். அதனால் இந்த டிஸ்டன்ஸ் மேட்ரிக்ஸை ஸ்கொயர் மேட்ரிக்ஸாக மாற்றணும். 2 காலம் மிஸ்ஸிங்காக இருக்குது, அதில் 0 போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த கொடுத்த கொஷினை கொஞ்சம் நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். நான் ஏ, பி, சி, டி, இ, எஃப், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4. ஆக்சுவலாக 4 தான் இருக்குது நம்மளுக்கு காலம். நான் என்ன பண்ண போகிறேன்னா 2 எக்ஸ்ட்ரா டம்மி காலம்ஸ் யூஸ் பண்ணிக்க போகிறேன். 2 டம்மி காலம்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். அதனால் அந்த இடத்துல ஜீரோஸ் போட்டுப்பேன். மற்றெல்லாம் ஃபஸ்ட்டு என்ட்ரி போட்டுக்கிறேன். 4, 7, 3, 7, 8, 2, 5, 5, 4, 9, 6, 9, 7, 5, 4, 8, 6, 3, 5, 4, 6, 8, 7, 3. இதை அப்படியே காப்பி பண்ணிங்க. அவங்க ஃபஸ்ட்டு கொடுத்த கொஷின் அப்படியே காப்பி பண்ணிவிட்டு மீதி 2 காலமுக்கு நம்ம 0வை யூஸ் பண்ணிக்க. அந்த 0 காலம்ஸ் ஆக்சுவலாக டம்மி காலம்ஸ் தான் அவங்களுக்கு. அதனால் இங்கே ஃபுல்லாக 2 காலம் ஃபுல்லாக 0 ஃபில் பண்ண போகிறேன் நான். அது சும்மா டம்மி காலம், அது டம்மி காலம் 0, 0, 0, 0, 0, 0. இது ஒரு டம்மி காலம் தான், 0, 0, 0, 0, 0, 0. எதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோன்னா அப்போ தான் இது ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் ஆகும். அசைன்மெண்ட் ப்ராப்ளமில் ரோஸும் காலம்ஸும் ஈக்குவலாக இருக்கணும். இப்போ எண்ணி பாருங்கள், 1, 2, 3, 4, 5, 6. 1, 2, 3, 4, 5, 6. இப்போது இட்ஸ் ஃபைன். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் 1ல் நம்ம என்ன செய்வோம்? அசைன்மெண்ட் ப்ராப்ளம் பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் 1ல் ரோவில் சின்ன நம்பராக பார்த்து மைனஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த சம்மில் பார்த்தீங்கன்னா ரோ யூஸ் பண்ணவே முடியாது, ஏன்னா எல்லா ரோலையும் 0 வந்து போச்சு. அதனால் ரோஸ் யூஸ் பண்ணி நம்ம போடுற ஸ்டெப்பு யூஸே ஆகாது இந்த சம்மில். அதனால் நேரடியாக ஸ்டெப் 2க்கே நாங்கள் போயிடலாம். ஸ்டெப் 2ல் காலம் யூஸ் பண்ணுவோம். ஸ்டெப் 2ல் காலமில் சின்ன நம்பர் பார்த்து மைனஸ் பண்ண. காலமில் ப்ராப்ளம் கிடையாது, ஏன்னா ஜீரோஸ் இல்லை உங்களுக்கு. ரோஸில் தான் பிரச்சனை இருந்தது, அதனால் ரோஸ் யூஸ் பண்ண முடியாது. நேராக காலமுக்கு யூஸ் பண்ண போகிறேன் நான். அகெயின் ஐ ஹவ் டு ஸ்டார்ட் வித் ஏ, பி, சி, டி, இ, எஃப். அகெயின் 1, 2, 3, 4, 2 டம்மி காலம்ஸ் டிடி. இதில் எது சின்ன நம்பர்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு காலம் 1ல் சின்ன நம்பர் 4, ரைட்டா? அப்போ 4 - 4 0, 8 - 4 4, 4 - 4 0, 7 - 4 3, 6 - 4 2, 6 - 4 2. நெக்ஸ்ட் செகண்ட் காலமுக்கு வாங்க. சின்ன நம்பர் பாருங்கள், சின்ன நம்பர்னா 2 தானே. 7 - 2 5, 2 - 2 0, 9 - 2 7, 5 - 2 3, 3 - 2 1, 8 - 2 6. அப்புறம் தேர்ட் காலமுக்கு வாங்க. தேர்ட் காலம் சின்ன நம்பர், சின்ன நம்பர், சின்ன நம்பர், சின்ன நம்பர் 3. 3 தான் ரொம்ப ரொம்ப சின்னது. 3 - 3 0, 5 - 3 2, 6 - 3 3, 4 - 3 1, 5 - 3 2, 7 - 3 4. ஃபோர்த்து காலமுக்கு வாங்க. சின்ன நம்பர், சின்ன நம்பர், சின்ன நம்பர், சின்ன நம்பர், சின்ன நம்பர் 3. 3ஆல் மைனஸ் பண்ணலாமா? 7 - 3 4, 5 - 3 2, 9 - 3 6, 8 - 3 5, 4 - 3 1, 3 - 3 0.
அப்புறம் டம்மி காலம் எல்லாமே 0 இருக்கிறனால நீங்கள் எதுவும் மைனஸே பண்ண முடியாது. அதனால் டம்மி காலம் நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணிக்கிட்டு தான் 0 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 0. நீங்கள் ஒரு டிரான்ஸ்போர்ட் மேனேஜராக இருக்கிறீங்க, ஒரு 4 ஏரியாவுக்கு வண்டி அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க, உங்கள்கிட்ட 4 ட்ரக் இருக்குது, இதெல்லாமே ட்ரக்ஸ் 1 2 3 4. அப்போ எந்த ஏரியாவுக்கு எந்த ட்ரக் அனுப்ப போகிறோன்றதை அசைன்மெண்ட் வழியாக பார்த்து முடிச்சிடலாம். அசைன்மெண்ட் ரூல் என்னென்னா, இப்போ அசைன்மெண்ட் பண்ண போகிறோம். ஸ்டெப் நம்பர் 3க்கு வந்தாச்சு. இட் இஸ் அசைன்மெண்ட். இந்த இடத்துல போட்டுற ஸ்டெப் நம்பர் 3. ஸ்டெப் நம்பர் 3 ஜஸ்ட் அசைன்மெண்ட் பண்ண போகிறோம். அப்படியே ஃபஸ்ட்டு பார்த்து எழுதிக்கிறேன். ABCDEF. அதுக்கு அடுத்தது 1 2 3 4 2 டம்மி. ஓகே, ஆன்சர் எல்லாமே எழுதிடுறேன். 0 5 0 4 0 0 4 0 2 2 0 0. நெக்ஸ்ட்டு 0 7 3 6 0 0. அதுக்கப்புறம் 3 3 1 5 0 0. அதுக்கப்புறம் 2 1 2 1 0 0. அதுக்கப்புறம் 2 6 4 0 0 0. எப்படி சார் அசைன்மெண்ட் பண்ணுறது? ஃபஸ்ட்டு ரோ வைஸ் அசைன்மெண்ட் பண்ணணும். ரோ வைஸில் ஒரே ஒரு 0 இருந்ததுன்னா அசைன்மெண்ட் பண்ணணும். ரோ வைஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ரோ வைஸில் ஒரு 0 இல்லை, ஒரு 0 இல்லை, ஒரு 0 இல்லை, ஒரு 0 எல்லாம் டபுள் 0 இருக்குது. ஆல்ரெடி டபுள் 0 இருக்குன்னா ரோ வைஸ் அசைன்மெண்ட்டே வேலைக்கு ஆகாது. அப்போ காலம் வைஸ் அசைன்மெண்ட் பண்ணணும். அப்போ ஆக்சுவலாக ஸ்டெப் 3ல் நம்ம எப்போதும் ரோ வைஸ் தான் பண்ணுவோம். ரோ வைஸ் வேலைக்கு ஆகலை அப்படின்னா காலம் வைஸ்க்கு போயிடுங்க. அப்போ இது ஸ்டெப் 3லேருந்து நம்ம ஸ்டெப் 4க்கு தாண்டுறோம். ஆக்சுவலாக எக்ஸாமில் ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 ஸ்டெப் 3 ஸ்டெப் 4 போடணும் அவசியம் கிடையாது. ஸ்டெப் 1 ஞாபகம் வச்சுங்க, ரோ யூஸ் பண்ணி மைனஸ் பண்ணுறது. ஸ்டெப் 2னா காலம் வச்சு மைனஸ் பண்ணுறது. ஸ்டெப் 3னா ரோ வைஸ் அசைன்மெண்ட். ஸ்டெப் 4னா காலம் வைஸ் அசைன்மெண்ட். காலம் வைஸ் அசைன்மெண்ட் பார்த்துடலாமா? காலம் வைஸ் அசைன்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 0 இருக்குதான்னு தேட சொல்லுது. ஃபஸ்ட்டு லைனில் பாருங்கள். ஃபஸ்ட்டு லைனில் நமக்கு 2 0 வந்திருக்குது. ஃபஸ்ட்டு லைனில் ஏன்னா 2 4 இருக்கிறதுனால 2 0 வந்திருக்குது. அதனால் காலம் வைஸில் நம்ம கொடுக்க முடியாது தற்சமயத்துக்கு. அதுக்கடுத்தது வாங்க, இங்கே எங்கேயாவது 0 இருக்க பாருங்கள். அது வரைக்கும் பாருங்கள் 0. அப்போ இங்கே 0 இருந்ததுன்னா இதை அசைன்மெண்ட் கொடுத்துடணும். யாருக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாச்சு? பி ஏரியாவுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாச்சு. இப்போ பி ஏரியாவுக்கு ஒரே ஒரு 0 இருந்ததுன்னா அசைன்மெண்ட்டை கொடுத்து முடிச்சுட்டு காலம் வைஸ் பார்த்துன்னு இருக்கிறோம். ஜஸ்ட் வி ஆர் சீயிங் காலம் வைஸ். அப்போது செகண்டுக்கு நம்ம அசைன்மெண்ட் கொடுத்தாச்சு. செகண்டு காலமில் ஒரே ஒரு 0 வந்தது, அதை மார்க் பண்ணிவிட்டு அந்த ரோஸில் ஏதாவது 0 இருந்தால் கேன்சல் பண்ணிடணும். அந்த ரோஸில் ஏதாவது 0 இருக்குது, அப்போ அதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணிடணும். அதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணி முடிச்சிடணும். அதுக்கு அடுத்தது தேர்டுக்கு வாங்க. தேர்டு காலமுக்கு வாங்க. தேர்டு காலம் ஸ்கேன் பண்ணுறேன். ஒரே ஒரு 0 இருக்கான்னு பார்க்குறேன். இருக்குதா? ஒரே ஒரு 0. நல்லா தேடி பாருங்கள். எஸ், ஒரே ஒரு 0 இருக்குது. மார்க் பண்ணிக்கோ. அசைன்மெண்ட் முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு 0 இருந்தால் அசைன்மெண்ட்டை கொடுத்துட்டு அந்த ரோலை ஏதாவது 0 இருந்தால் அடிச்சிடணும். அந்த ரோலை ஏதாவது 0 இருக்கா பாருங்கள். காலமில் நம்ம அசைன்மெண்ட்டை கொடுத்தாச்சு. ரோலை எக்ஸ்ட்ரா 0s இருந்தால் அடிச்சிடணும். இதோ 2 0s இருக்குது, இதோ ஒரு 0 இருக்குது, அடிச்சிடணும். அதுக்கடுத்தது ஃபோர்த்துக்கு வாங்க. ஃபோர்த்து ட்ரக்குக்கு என்ன வண்டி கொடுக்குறது, எந்த ஏரியா கொடுக்குன்னு தேடுவோமா? ஒரே ஒரு 0 இருக்கா பாருங்கள். எஸ், ஃபைன். இந்த ஒரே ஒரு 0 இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு 0 இருந்தால் அசைன்மெண்ட்டை கொடுத்துடணும். கொடுத்துட்டு காலம் வைஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு 0 இருந்தால் தான் அசைன்மெண்ட் கொடுக்கணும். கொடுத்தாச்சு. அந்த ரோலை நீங்கள் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்ட காலம் முடிஞ்ச பிறகு அந்த ரோலை ஏதாவது எக்ஸ்ட்ரா 0s இருந்தால் அடிச்சிடணும். ஓகேவா? இப்போ காலம் வைஸ் ஒரு 0 இருக்கான்னு பார்த்தேன். இங்கே டபுள் 0 வந்து கொடுக்கல. இங்கே இருந்தது கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா அந்த 0s அடிச்சுட்டு அந்த ரோலை. தேர்டு காலம்லேயும் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா அந்த 0s அடிச்சுட்டு அந்த ரோலை. ஃபோர்த்து காலம்லேயும் அசைன்மெண்ட் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா அந்த 0s அந்த ரோலை அடிச்சுட்டேன். சரி, இப்போது செகண்டு ட்ரக்குக்கு ஏரியா கிடச்சிருச்சு, தேர்டு ட்ரக்குக்கும் ஏரியா கிடச்சிருச்சு, ஃபோர்த்து ட்ரக்குக்கு ஏரியா கிடச்சிருச்சு. இன்னும் ஃபஸ்ட்டு ட்ரக்குக்கு ஏரியா கிடைக்கல. ஒரு 0 இருந்தால் அசைன்மெண்ட் கொடுக்கலாம். இப்போ தேடி பாருங்களேன். இப்போ வந்து பாருங்கள், இதெல்லாம் முடிச்சுட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரக்குக்கும் ஒரு 0 லாக் ஆகுது பாருங்கள். ஏன்னா இதை அடிச்சிட்டோம் நம்ம. அந்த பக்கத்துலேருந்து முடிச்சுட்டு வரும்போது ஏதாவது திடீர்னு ஃபஸ்ட்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருப்பி ஃபஸ்ட்டு செக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ட்ரக்குக்கு அசைன்மெண்ட் தேடி பார்க்கும்போது கிடைக்கிது எனக்கு. இந்த ஏரியா 0 கிடச்சிருக்கு பாருங்கள். ஒரே ஒரு 0 இருக்குது. இதை அடித்தாச்சு, இதை பார்க்கக்கூடாது. ஒரே ஒரு 0 இருக்குது. அதை அசைன்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டு அந்த ரோலை ஏதாவது 0s இருந்தால் அடிச்சிடணும். அப்போ இந்த 0ஸ்லாம் நீங்கள் அடிச்சிட வேண்டியது தான். இப்போ அசைன்மெண்ட் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு ட்ரக்குக்கு சி ஏரியா கிடச்சிருக்குது, செகண்ட் ட்ரக்குக்கு பி ஏரியா, மூணாவது ட்ரக்குக்கு ஏ ஏரியா, நாலாவது ட்ரக்குக்கு எஃப் ஏரியா,
டிக்கும் ஈக்கும் இந்த 2 ஏரியாவுக்கு ட்ரக்கு கிடையாது. அப்போது அது எல்லாமே டம்மி ஆக்கிட வேண்டியதான். நீங்கள் த லாஸ்ட் இஸ் ஆப்டிமல் அசைன்மெண்ட் முடிய போது நம்மளுக்கு ஆப்டிமல் அசைன்மெண்ட் திருப்பியும் எழுதுகிறோம் பாருங்கள். நம்மளுடைய ஏரியாஸ் வந்து ஏ, பி, சி, டி, இ, எஃப் இதான் நம்மளுடைய ஏரியாஸ். எந்தெந்த ட்ரக்கு கொடுக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாமா? சரி, ஏ ஏரியாவுக்கு எந்த ட்ரக்கு? ஏ ஏரியாவுக்கு எந்த ட்ரக்கு? ஏ ஏரியாவுக்கு 3வது ட்ரக்கு. ஏ ஏரியாவுக்கு 3வது ட்ரக்கு. பி ஏரியாவுக்கு எந்த ட்ரக்கு? 2வது ட்ரக்கு. சி ஏரியாவுக்கு எந்த ஏரியா ட்ரக் அனுப்ப போகிறீங்க? ஃபஸ்ட்டு ட்ரக் அனுப்ப போகிறீங்க. ஃபஸ்ட்டு ட்ரக் அனுப்ப போகிறீங்க. அதே மாதிரி சி ஏரியாவுக்கு முடிஞ்சிச்சு. டி ஏரியாவுக்கு ட்ரக்கே கிடையாது பாருங்கள். அசைன்மெண்ட்டே இல்லை பாருங்கள். அசைன்மெண்ட்டே இல்லைன்னா டி போட்டுற வேண்டியது தான். அசைன்மெண்ட்டே இல்லைன்னா டிடி, அது டம்மி தான். அதுக்கு எதுவுமே ட்ரக்கு கொடுக்க முடியாது. அதனால் எஃப்க்கு கொடுத்துருக்குறேன். எஃப்க்கு 4th ட்ரக்கு கொடுத்துக்கிறேன். எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆச்சுன்னு பார்க்கலாமா? ஏன்னா மினிமம் டிஸ்டன்ஸ் இதுதான். இதுதான் குறைஞ்சபட்ச டிஸ்டன்ஸில் இந்த 4 ட்ரக்கை என்னால் யூஸ் பண்ண முடியும். சரி, டிஸ்டன்ஸ் பார்க்கலாம். ஏ ஏரியாவுக்கு 3வது ட்ரக்கு போச்சுன்னா 3 கிலோமீட்டர் வண்டி ஓடும். இப்போ ஏ ஏரியா இது வரைக்கும் பாருங்கள், வேக்கன்ட் ஸ்பேஸ் தான் ஏரியா. எத்தனாவது ட்ரக் அனுப்பியிருக்கீங்க? 3வது ட்ரக்கு. அப்போது 3 தேவைப்படும். 3 கிலோமீட்டர் ஓடும் வண்டி. பிக்கு வந்து செகண்ட் ஏரியா, செகண்ட் ட்ரக் அனுப்பியிருக்கீங்க. பி ஏரியாவுக்கு செகண்ட் ட்ரக்னா 2 கிலோமீட்டர் வண்டி ஓடும். அதே மாதிரி சிக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரக் அனுப்பியிருக்கீங்களா? சிக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரக்குனா 4 கிலோமீட்டர் ஓடும். டிக்கு கிலோமீட்டர் கிடையாது, ஈக்கும் கிடையாது, ஏன்னா டம்மி அது கிடையாது, வண்டியே கிடையாது. எஃப்க்கு எந்த ட்ரக்கு கொடுத்தீங்க? 4வது ட்ரக்குனா 3 கிலோமீட்டர். அப்போ டோட்டல் மினிமம் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்துப்போம். 4, 2, 5, 9, 9, 3, 12 கிலோமீட்டர்ஸ். அப்போ டோட்டலாக எத்தனை கிலோமீட்டர்ஸ் தேவைப்படும்? நமக்கு 12 கிலோமீட்டர்ஸ் தேவைப்படும் இந்த ட்ரக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு. அப்போ இந்த 4 ட்ரக்கை, அதாவது ஃபஸ்ட்டு ட்ரக், செகண்ட் ட்ரக், 3rd ட்ரக், 4th ட்ரக்கை கண்டிப்பாக 6 ஏரியாவுக்கு அனுப்ப முடியாது. 4 ஏரியாவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அனுப்பிட்டா அவங்க ஒரு பெஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட் மேனேஜராக இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.